சிந்தனை செய். ஹலோ எவ்ரிஒன். நீங்கள் என்னைக்காவது ஏன் யானை பெருசாக இருக்குது, ஏன் எறும்பு சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சிருக்கீங்களா? எல்லாமே இயற்கையோட படைப்புகள் அப்படின்னா எல்லாமே ஒரே மாதிரி தானே இருக்கணும். ஏன் எல்லாமே இவ்வளோ வேரியேஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு? நம்ம என்னதான் டிஎன்ஏ இதுக்கு பின்னாடி இருக்கிறது இன்ஹெரிட்டன்ஸ் அப்படின்னு சொல்லி சயின்ஸ் பேசினாலும் இதுக்கு பின்னாடி இருக்கிறது சிம்பிள் மேத்தமேட்டிக்ஸ் தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை நம்புவீங்களா? இன் ப்ரிசைஸ் சொல்லணும் அப்படின்னா இதுக்கு பின்னாடி இருக்கிறது 1.618 அப்படின்னு சொல்லக்கூடிய ரேஷியோ தான் அப்படின்னு நான் சொன்னால் நீங்கள் அதை நம்புவீங்களா? ஸோ அப்படி நம்பலை அப்படின்னா உங்களுக்கானது தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் நம்ம சேனலை இதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த 1.618 அப்படிங்கிறது என்ன ரேஷியோ அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதுக்கு நம்ம எக்ஸாம்பிளாக நம்மளுடைய ஹியூமன் ஹேண்டை வந்து எக்ஸாம்பிளாக எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய ஹேண்டை 2 பார்ட்ஸாக பிரிச்சுக்கோங்க. உங்களுடைய ஹேண்ட் அண்ட் ஃபோராம் வரைக்கும் இருக்கக்கூடிய 2 பார்ட்ஸாக அதை வந்து பிரிச்சுக்கோங்க. 2 பார்ட்ஸாக பிரிக்கிறத நீங்கள் லென்த் வைஸ் மெஷர் பண்ணுங்கள். நான் என்னுடைய ஹேண்டை வந்து மெஷர் பண்ண ரேஷியோ 27.3 வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டாகவும் செகண்ட் பார்ட் வந்து 16.9 சென்டிமீட்டர்ஸும் வந்து ஒரு ஸ்கேலில் வந்து நான் மெஷர் பண்ணது ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது எனக்கு கிடைச்ச ரேஷியோ 1.615. இது வந்து க்ளோசர் டு 1.618. இந்த 1.618 அப்படிங்கிறது என்ன ரேஷியோ? இந்த ரேஷியோ வந்து எங்கேருந்து வந்தது அப்படின்னு நமக்கு தெரியணும் அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ஃபிபனசி சீக்வன்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஃபிபனசி சீக்வன்ஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா 0, 1, 2, 3 அப்படின்னு ஸ்டார்ட் ஆகக்கூடியது. ஸோ இது எப்படின்னா ஃபர்ஸ்ட் 2 டேர்ம்ஸை ஆட் பண்ணுறதுனா சக்சீடிங் நம்பராக வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஏதாவது ஒரு 2 நம்பர்ஸை நீங்கள் எடுத்து டிவைட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேஷியோ 1.6. நான் இங்கே எக்ஸாம்பிளாக எடுத்திருக்கிறது 8 divided by 5 and 13. ஸோ அகைன் ஹையர் நம்பர்ஸ் போக போக இதனுடைய ரேஷியோ எக்ஸாக்டாக 1.618 தான் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் அதை செக் கூட பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த சீக்வன்ஸ் எப்படி, இந்த பேட்டர்ன் எப்படி உங்களோட ஹேண்டுக்கு ஃபாலோ ஆகுது அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா உங்களுடைய ஆள்காட்டி விரல் அதாவது இண்டெக்ஸ் ஃபிங்கரை எடுத்துக்கோங்க. அதை நீங்கள் பார்ட்ஸாக மெஷர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரேஷியோ ப்ரெசீடிங் நம்பர்ஸாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் 2 இருந்ததுன்னா அடுத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நெக்ஸ்ட் பார்ட்டோட ரேஷியோ 3 இருக்கும். ஸோ இந்த பேட்டர்ன் வெறும் ஹேண்டுக்கு மட்டும்தான் ஃபாலோ ஆகுதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இது உங்களோட பாடியில் இருக்கக்கூடிய உங்களோட ஃபேஸ் ஈவன் லெக்ஸை நீங்கள் மெஷர் பண்ணி பார்த்தாலும் இதே ரேஷியோ தான் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஃபிபனசி சீக்வன்ஸ்லேருந்து நம்ம டிரைவ் பண்ணுற இந்த 1.618 அப்படிங்கிறது தான் கோல்டன் ரேஷியோ. இந்த கோல்டன் ரேஷியோ வந்து இப்போ இந்த ஃபிகரில் வந்து ஜாமெட்ரிக்கலாக ரெப்ரசென்ட் பண்ணியிருக்காங்க. எப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கொயர்ஸ் எல்லாத்தையும் ஜாயின் பண்ணிவிட்டு அதோட கனெக்டிங் பாயிண்ட்டாக நீங்கள் ஒரு ஆர்க் வரைஞ்சிங்கன்னா அது இந்த ஷேப்பில் தான் இருக்கும். ஸோ இந்த ஷேப் வந்து உங்களோட பாடியிலையும் நீங்கள் அதை பார்க்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு உங்களுடைய ஹேண்டை நீங்கள் இப்படி ஃபோல்ட் பண்ணும்போது இதே கைண்ட் ஆஃப் சிம்பிளை உங்களால் பார்க்க முடியும். இது வெறும் ஹியூமன் பாடிக்கு மட்டும்தான் அப்ளிகபிளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா நிச்சயமாக கிடையாது. இதை நீங்கள் இயற்கையில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்கள்லையும் பார்க்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் பூ எடுத்துக்கிட்டாலும் இல்லை ஒரு சைக்ளோன் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய பேட்டர்ன் இந்த கோல்டன் ரேஷியோவை டிபெண்ட் பண்ணி தான் இருக்குது அப்படிங்கிறத உங்களால் பார்க்க முடியுது. வேர்ல்டு ஃபேமஸ் மான்யூமெண்ட்ஸ் கூட இந்த ரேஷியோவை வச்சு கட்டினதுனால தான் இவ்வளவு புகழ்பெற்று இருக்குது அப்படின்னு கூட சில சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஏன் வந்து யானையும் எறும்பும் வந்து சைஸில் வேரி ஆகுது. இது சைஸில் வேரி ஆனாலும் இதனுடைய ரேஷியோ என்னவோ 1.618 தான் நிற்குது. இந்த காரணத்தினால தான் இந்த ரேஷியோவை ஈவன் காட்ஸோட ஃபிங்கர் பிரிண்ட் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, இந்த ரேஷியோ அப்படிங்கிறது காடோட ஃபிங்கர் பிரிண்டா இல்லை இது எல்லாமே ஒரு மித்தா அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். தென் இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். தென் மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.